அனைவருக்கும் வணக்கம். எங்கள் jjparadisebirdstamil சேனலில் பேர்ட்ஸ் பற்றின வீடியோஸ், அதாவது ஃபின்ச்சஸ், பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல், ஸ்பேரோஸ் பற்றின வீடியோஸ் நிறையவே இருக்குது. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்கிறதுக்கு முன்னால் பேர்ட்ஸோட நார்மல் பிஹேவியர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முக்கியமாக பிகினர்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ. ஃபஸ்ட்டு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பேரான உடனேயே மேல் பேர்டும் ஃபீமேல் பேர்டும் பக்கத்தில் உட்காரும். அப்படியே உட்காந்து மேல் பேர்டு ஃபீமேல் பேர்டோட கழுத்தையும் ஃபீமேல் பேர்டு மேல் பேர்டோட கழுத்தையும் தன்னுடைய பீக்கால் சொரிஞ்சு விடும். இதுதான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்க போகிறதுக்கான முதல் அறிகுறி. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்த உடனே பேர்ட்ஸ் முட்டை வைக்கிறதுக்காக நாம் தான் பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸை கேஜில் செட் பண்ணணும். அப்படி பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸை கேஜில் செட் பண்ண உடனேயே ஸ்டார்டிங்கில் மேல் பேர்டும் ஃபீமேல் பேர்டு ரெண்டுமே பாட் அல்லது பாக்ஸுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வரும். இதுதான் முட்டை வைக்க போகிறதுக்கான அடுத்த அறிகுறி. நீங்கள் கேஜில் செட் பண்ணியிருக்கிற பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸ் அந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா ப்ரீடிங் ப்ராசஸ் கண்டினியூ ஆகும். நெக்ஸ்ட்டு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ஊட்டி விடும். அதாவது ஒரு பேர்டு உணவை கொண்டு போய் தன்னோட ஜோடிக்கு ஊட்டி விடும். அதாவது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நடக்கும். இந்த ஆக்ஷன் நடந்துச்சுன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நல்லா பாண்டிங் ஆகிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சிம்டம் தான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்க போவதற்கான முக்கியமான அறிகுறி. இதுக்கப்புறம் நீங்கள் எக்காரணம் கொண்டு அந்த பேர்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பேர்ட்ஸ் முக்கியமாக ப்ரைவேசியாக எதிர்பார்க்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த பேர்ட்ஸுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். தென் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூடு கட்டி முட்டை வைக்கிற பறவை. முக்கியமாக ரிங் வெரைட்டி ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு கூடு கட்டி தான் முட்டை வைக்கும். ஸோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூடு கட்ட நெஸ்டிங் மெட்டீரியல் நாம் தான் ப்ரொவைட் பண்ணணும். அதாவது தேங்காய் நார் அல்லது தென்னம்பாளையை கேஜுக்குள்ளே வைக்கணும். அதை அப்படியே வைக்காமல் சின்னதாக தனித்தனி நாராக பிச்சு கேஜுக்குள்ளே ஒரு கார்னரில் மொத்தமாக வைக்கணும். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அந்த நெஸ்டிங் மெட்டீரியலை எடுத்து பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே கொண்டு போய் கூடு கட்டும். இந்த ஆக்ஷன் நடக்க ஆரம்பிச்சதுனாலும் நீங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்க ரெடி ஆகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தென் ப்ரீடிங் நேரத்தில் ஃபீமேல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் நிறைய நேரம் பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு விரும்பும். அதாவது தன்னுடைய உணவை சாப்பிட தண்ணி குடிக்க மட்டும்தான் அது அந்த பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸை விட்டு வெளியே வரும். மற்ற நேரம் அதுக்கு உள்ளே தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸை அடிக்கடி எடுத்து திறந்து பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்து நீங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணினீங்கன்னா அந்த பேர்டு முட்டை வைக்கிறதுக்கு டிலே ஆகும். தென் ஃபீமேல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டுக்கு முட்டை வைக்க போகிற பீரியடில் அதிகமாக பசிக்கும். ஸோ ஃபீமேல் பேர்டு நார்மலாக சாப்பிடுகிற குவான்டிட்டியை விட அதிகமான ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் கேஜில் வைக்கிற ஃபுட்ஸ் வழக்கத்தை விட சீக்கிரமாகவே காலியாயிரும். அதுபோல் முட்டை வைக்க போகிற பீரியடில் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நிறைய தண்ணி குடிக்கும். இதனாலையும் உங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தென் நீங்கள் பேர்ட்ஸ் கேஜில் கட்டில் ஃபிஷ் போன் அல்லது மினரல் பிளாக் வச்சுருந்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமான குவான்டிட்டியை ஃபீமேல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு சாப்பிடும். இதனாலையும் உங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு முட்டை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கட்டில் ஃபிஷ் போன், மினரல் பிளாக் ரெண்டுலேயுமே கால்சியமும் மினரல்ஸும் நிறையவே இருக்குது. இது பேர்ட்ஸோட எக்ஷல் நல்லா திக்காகவும் முட்டை நல்லா ஃபெர்டைலாக இருக்கவும் உதவி செய்யும். தென் ஃபீமேல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு முட்டை வைக்கிறதுக்கு முன்னால் பேர்ட்ஸோட அப்டமன், அதாவது அடிவயிறு பெருசாக இருக்கும். அதுபோல் அந்த இடத்துல முடியும் கொஞ்சம் உதிர்ந்து இருக்கும். இப்படி இருந்துச்சுனாலும் உங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் முட்டை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். தேங்க்யூ.